வணக்கம் குருவே சரணம். ஞான தேடல்ல உள்ள பிள்ளைகளுக்கு என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். வாங்க நம்ம ஞான புரிதலுக்குள்ள பயணம் செய்யலாம். முதல்ல ஞானத்தை தேடி அலையிற சீட பிள்ளைங்க என்ன சந்திப்பாங்க, என்னெல்லாம் நிகழ்ன்ற குட்டி தெளிவுகளை உங்களுக்கு கொடுக்கறேன். நம்ம எல்லாம் நினைச்சுக்கிட்டு இருப்போம், முதல்ல ஞானத்தை தேடி போகும்போது கடவுள் தன்மைக்கு நல்ல கோயில் குளம் சுத்தி சுத்தி கோயில் வழிபாடு செய்யணும் அப்படி இப்படின்னுட்டு நிறைய அவங்கவுங்க மைண்டுக்கு ஏற்ற மாதிரி இமேஜினேஷன் போடும். கண்டிப்பா நான் சொல்றது உங்களுக்கு நல்ல பயனளிக்கும். முதல்ல நீங்க சீடனாக தகுதி ஆயிட்டீங்கன்னா எந்த கோயில் குளமும் போக மாட்டீங்க. முதல்ல ஒரு ஊரை ஏமாத்துற குருவை சந்திச்சே திருவீங்க. அதுக்கப்புறம் ஒரு புரிதல், ஒரு தேடல் வரும் பாருங்க. இந்த உலகத்துல உண்மையான குருவே இல்லையா, நான் எதை நோக்கி பயணம் செய்யறது, எனக்கான ஞான புரிதல் கொடுக்கறதுக்கு உண்மையான குரு நான் எங்க தேடுவேன்னுட்டு ரொம்ப ஒரு வெறித்தனத்துல ஆன்மீகத்துல பயணம் செய்வோம். நீங்க நல்ல சீடனா இருந்தா முதல்ல ஏமாத்துற ஒரு குருவை சந்திச்சு இருப்பீங்க. கண்டிப்பா இதுதான் உண்மை. அந்த சந்திப்பு, பொய் சொல்ற குருவை சந்திக்க வைக்கிற உள்நிலை கடவுள் தன்மை என்னன்னா, ஒரு சீடனுக்குள்ள உண்மை உணர்வை உணர்த்துறது தான் குரு. உண்மையை நோக்கி நீ பயணம் செய்யடான ஸ்டார்டிங்லே நம்மளுக்குள்ள இருக்கிற சிவம் நம்மள தட்டி படுக்க வைக்குங்க. அதாவது மனதை திடப்படுத்தும். அந்த தோல்விக்கு அப்புறம் அவன் உண்மையான குருவை சந்திக்கிற ஒரு வேகம் இருக்கும் பாருங்க, நல்ல தெளிவான வேகத்துல பயணம் செய்வான். அதுக்கப்புறம் அவனுக்கு உண்மையான குரு யாரு, பொய்யான குரு யாருன்னு அடையாளம் கண்டு கொள்ள முதல் கொடுக்கிற ஒரு குழு தான் போலி குருமார்களை ஒரு சீடன் சந்திச்சே தீருவான். அவன் ஞானத்தை நோக்கி பயணம் செய்வான். மனதை வலிமைப்படுத்துற ஒரு கடவுள் தன்மை அதுதான். நீங்க எல்லாம் நினைச்சுக்கலாம், இவங்க என்ன இஷ்டத்துக்கு சொல்றாங்கன்னு. எல்லாமே உண்மை வாழ்க்கை பாடமே உங்களுக்கு ஞான பாடமா அப்படியே திரும்புதுங்க. நான் ஒன்னும் செய்ய முடியாது, என் கையில எதுவும் இல்லை, எல்லாமே என் குருவுக்கே சரணம். எனக்கு ஒண்ணுமே தெரியாது, பச்சை மண்ணு. நான் ஒரு பார்வையாளர் மாதிரி பாக்குறதுனாலதான் உங்களுக்கெல்லாம் இவ்வளோ ஞான புரிதல். வண்டி வச்சா கூட பத்தாது, அந்த அளவுக்கு கொட்டுது. என்னால முடிஞ்ச அளவுக்கு ஞான புரிதலை எல்லாத்தையும் கொட்டிடுறேங்க. நீங்க ஞான தேடல இருந்தா எல்லா வார்த்தையும் அப்படியே பொக்கிஷம் மாதிரி உங்களுக்குள்ள எடுத்துக்கிட்டு பயணம் செய்யுங்க. இந்த அழிஞ்சு போற உலகத்துல ஞானம் அடையறதுக்கு தாங்க நம்ம பிறந்திருக்கோம். இந்த உடல் எல்லாம் திரும்பி கிடைக்காதுங்க. இந்த உடல் இருக்கும் பொழுதே ஞானத்தை தேடி உங்களுக்குள்ள இருக்கிற கடவுள் தன்மையை உணர்ந்து கொள்ளணும்னுட்டு தான் எல்லா பதிவுகளும் போட்டிருக்கேன். முடிஞ்ச அளவுக்கு நீங்க டைம் கிடைக்கும் போதெல்லாம் போய் குட்டி குட்டி பதிவுகளா பார்த்து உங்க ஆன்மா வளர்ச்சி, உங்க குடும்பத்துக்கு கூட வளர்ச்சி, உங்க வாழ்க்கைய தெளிவா வாழ்ற பாதை எதுனா ஞான பாதைகள் மட்டுமே என்ன கேட்டா சொல்லுவேன். இதுக்குள்ள நல்ல ஞான விதைகள் இருக்கு. சிந்திச்சு பார்த்து உங்களுக்குள்ள ஞான விதைய நீங்களே ஊனிக்கொள்ளுங்க. வேற யாரும் ஊன மாட்டாங்க. ஒரு சீடன் விழிப்பு நிலையோட இருந்தால்தான் ஞானத்தை நோக்கி பயணம் செய்ய முடியும். இதுக்கு அடுத்த பதிவுல ஞான புரிதல்களோட சில கதைகளோட உங்களை திரும்பியும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். இலவே முகம் காட்டு என்னை பார்த்து